Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்குள்ள இதை பற்றி பார்க்க போகிறோம் வந்து பார்த்தீங்கன்னா பீஸ்ட் செகண்ட் சிங்கிளோட ப்ரோமோ தான் பார்த்தீங்கன்னா வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு நம்ம சேனலுக்கு யாராச்சும் போச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பீஸ்டோட செகண்ட் சிங்கிள் ப்ரோமோ பார்த்திங்கன்னா வந்து ரியாக்ஷன் பண்ண போகிறோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எனக்கு வந்ததே பார்த்திங்கன்னா வந்து தெரியாது. அப்டேட் இன்றைக்கி இருக்குன்னே பார்த்திங்கன்னா வந்து எனக்கு தெரியாது. ஸோ பட் அப்டேட் வரும்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ நாளைக்கு வரும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா 7 PM கொடுத்துட்டாங்க. ஸோ வேறு லெவல். அண்ட் சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு 32 செகண்ட்ஸ்க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வந்து ப்ரோமோ பார்த்திங்கன்னா வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. செமையாக இருந்தது. அண்ட் இதில் ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னென்னா தளபதி பார்த்திங்கன்னா வந்து பாடியிருக்காரு. அண்ட் இது எப்போ ரிலீஸ் ஆக போகுது, ஸோ எப்படி இருக்குன்னு வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ நான் வந்து சொல்கிறேன் இது எப்போ வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ப்ரோமோ பார்த்துட்டேன். ஸோ நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரியாக்ஷன் பண்ணலாம். ஸோ இந்த சாங்கோட நேம் வந்து பார்த்திங்கன்னா ஜாலியோ ஜிம்கானா. ஸோ பாட்டோட பேரே வேறு லெவலில் இருக்குது. அண்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக பார்த்திங்கன்னா வந்து இருக்குது. ஸோ அரபிக் குத்தாக இருக்கட்டும். ஸோ ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தளபதி மூவிலே வந்து இது வந்து ரொம்ப வந்து என்ன சொல்கிறதுனா டிஃப்ரெண்ட்டாக பார்த்திங்கன்னா வந்து சாங்ஸ் வரதாக இருக்கட்டும். ஸோ தளபதிக்கு நான் சொல்லலை, ஸோ எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நான் வந்து சொல்கிறேன். ஸோ யாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து எனக்கு தெரிஞ்சு பண்ணாத மாதிரி தான் வந்து எனக்கு தெரியுது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அண்ட் அந்த ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்ட் டைம்ஸில் இன்ன வரைக்குமே பார்த்திங்கன்னா அரபிக் குத்து வச்சு தான் பார்த்திங்கன்னா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு அரபிக் வந்து வேறு லெவலாக வந்து ரீச் ஆகிடுச்சு. ஸோ கிட்டத்தட்ட வந்து 190 மில்லியன் வியூஸ்க்கு மேலே பார்த்திங்கன்னா வந்து போயிட்டுருக்கு. ரொம்ப ஹாப்பி. அண்டு ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வந்து கண்டிப்பாக இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஹிட்டு ஆக தான் போகுது. ஸோ நான் வந்து பார்க்குறேன். ஸோ எடுத்தோன்னே வந்து பார்த்திங்கன்னா ஸோ நம்ம அனிருத், நெல்சன், ஸோ அவங்களாம் பார்த்திங்கன்னா வந்து டான்ஸ் ஆடிருக்காங்க. நம்ம தளபதி பார்த்திங்கன்னா வந்து பாட்டு பாடிட்டுருக்காரு. ஸோ மைக் வச்சு. ஸோ என்ன ஹேண்ட்ஸமாக கூலாக இருக்காருன்னு வந்து பாருங்கள். ஸோ இருங்க, லாஸ்ட்டில் அந்த இது மட்டும் நல்லாயிருக்கும். செமையாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ சரிதானா ஜாலியா ஜிம்கானா. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா 19th மார்ச். ஸோ இந்த வீக் 19th மார்ச் பார்த்திங்கன்னா அது ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ வேறு லெவல். ஸோ சனிக்கிழமை தான், ஐ திங்க் சனிக்கிழமை தான், கரெக்டு தான். ஸோ சனிக்கிழமை பார்த்திங்கன்னா வந்து இது பண்ணுறாங்க. அண்ட் தளபதியோட அந்த இது தான் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் அந்த 3 பேர் பார்த்திங்கன்னா வந்து செமையாக பார்த்திங்கன்னா வந்து போஸ்ட் கொடுத்துட்டு ரொம்ப காமாக கூலாக பார்த்திங்கன்னா வந்து நின்றுருக்காங்க. அண்ட் அந்த ட்ரெஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா செமையாக இருக்குது. ஸோ இந்த தடவை பார்த்திங்கன்னா எல்லோ கலர், ஓகேவா. ஸோ அண்ட் வந்து நம்ம அப்போ ஒன்று ஃபஸ்ட்டாக நான் வந்து பீஸ்ட் வந்து நான் அப்டேட் கொடுத்துருந்தேன் பார்த்திங்களா. ஸோ அந்த எல்லோரும் பார்த்திங்கன்னா வந்து ஒரு பார்ட்டியில் இருக்கிற மாதிரி அந்த ஒரு ஃபீலில் ஒரு ஃபோட்டோ இது பண்ணியிருந்தாங்க பார்த்திங்களா. ஸோ அப்போ வந்து இந்த மாதிரி வந்து தளபதி வந்து ட்ரம்ஸ் அடிக்கிற மாதிரி வந்து இருந்தது. ஸோ அப்போ நமக்கு வந்து புரியல. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா தளபதி பாடியிருக்காரு. ஸோ அந்த எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து பண்ணியிருக்காங்க. செமையாக இருக்குது பார்க்கல. அண்ட் எனக்கு என்ன பேசுகிறதுனே தெரில, நான் வளர்றேன்னு வந்து நினைக்கிறேன். ஏன்னா தளபதி வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த மூவியில் பாட மாட்டாங்க தான் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. அண்ட் இதில் வந்து பாடியிருக்காரு. அண்டு ஜாலியாக இருங்க நண்பான்னு பார்த்திங்கன்னா வந்து போட்டிருந்தாங்க. ஸோ செம்மையாக இருக்குது. அண்ட் அந்த ஃபோட்டோ பார்த்திங்கன்னா வந்து காட்டுறேன், அங்கே பாருங்கள் எப்படி நின்றுருக்காருன்னு வந்து பாருங்கள். ஸோ அந்த ட்ரெஸ்ஸு காஸ்டியூமு எப்படி இருக்குன்னு வந்து பாருங்கள். சூப்பராக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச நெல்சன் வந்து வேறு லெவலாக வந்து இந்த மூவி பார்த்திங்கன்னா வந்து செதுக்கியிருப்பார்னு வந்து நினைக்கிறேன். ஸோ ஒவ்வொரு பாட்டுலேயே பார்த்திங்கன்னா வந்து தெரியுது. நம்ம ட்ரெய்லர் டீசருக்கு வெயிட் பண்ணுறதுக்கு இந்த பாட்டில் பார்க்கையிலே வந்து தெரியுது எந்த அளவுக்கு மூவி இருக்க போகுது அப்படின்ட்டு. ஏன்னா பாட்டே வந்து இவ்வளோ டிஃப்ரெண்ட்டாகவும் இவ்வளோ என்ன சொல்கிறதுனா புது லிரிக்ஸு அண்ட் வந்து நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாத விஷயங்கள் நிறைய பார்த்திங்கன்னா வந்து ஸோ ஃபஸ்ட்டு சாங்லேயே நடந்துருச்சு. ஸோ செகண்ட் சாங்லேயே பார்த்திங்கன்னா அதே மாதிரி வந்து நடக்க போகுது. பட் தளபதி பாடியிருக்காருங்க, அதுதான் ஹைலைட்டு. அதுதான் வேறு லெவலான ஒரு மூமெண்ட். ஸோ செம்மையாக இருக்க போகுது. ஸோ பார்க்கலாம் எந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா வந்து வரப்போகுது அப்படின்ட்டு. அண்டு இன்னொரு வந்து என்னென்னா வந்து சேடான நியூஸ் வந்து என்னென்னா பீஸ்ட் ஆடியோ லான்ச் வந்து இருக்காதுங்கிறது தான். அது வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னு வந்து நினைக்கிறேன். ஸோ மேபி இருக்காது தான். ஸோ என்னென்னு பார்த்திங்கன்னா வந்து இன்னும் ரீசன்ஸ் தெரியல. ஸோ நான் பார்த்தேன் பீஸ்ட் ஆடியோ லான்ச்சுக்கு அந்த செட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போடுறத வந்து ஃபோட்டோலாம் நிறைய போட்டிருந்தாங்க. நான் நிறைய சோஷியல் மீடியாலலாம் பார்த்தேன். ஸோ பட் வந்து திடீர்னு பார்த்திங்கன்னா வந்து இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஸோ தெரியல. ஸோ
ரொம்ப ரொம்ப அது ஒரு கவலையாக இருக்குது. அண்ட் அந்த கவலை போக்குற மாதிரி இது ஒன்று பார்த்திங்கன்னா வந்து இது கொடுத்துட்டாங்க. பட் இருந்தாலும் தளபதியோட அந்த ஸ்பீச்சுக்காக எவ்வளோ பேர் பார்த்திங்கன்னா வந்து வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. அதில் நானும் ஒருத்தன். ஏன்னா அவர் வந்து என்ன பேசுவார், ஏன்னா இந்த ரீசெண்டாக நடந்த இஷ்யூஸ், ஸோ அதெல்லாம் ப்ளா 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 நிறையா இருக்குல்ல. ஸோ என்ன பேசுவார், என்ன நமக்கு வந்து ஃபேன்ஸுக்கு வந்து மோட்டிவேஷன் தருவாருன்னு ஸோ ரொம்ப ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டுருந்தேன். ஸோ படத்தை பற்றி அவர் பேசுகிறத தாண்டி அதை வந்து மோட்டிவேஷன் அப்புறம் ஸ்பீச்செல்லாம் என்ன சொல்லுவாருன்னு நான் வந்து வெயிட் பண்ணிட்டுருந்தேன். நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் தான். ஸோ அது மட்டும் கொஞ்சம் ஃபீலிங்காக இருக்கும். ஸோ அது என்னென்னு பார்க்கலாம். அண்டு ஸோ இது எப்படி இருக்குன்னு வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட இதுவும் வந்து ஹாப்பினஸ் பார்த்திங்கன்னா வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு செமையாக பார்த்திங்கன்னா வந்து இருக்குது. அண்டு வேறு லெவலாக இருக்கார் தளபதி. அண்டு நானும் கூட அனிருத் தான் பாடுறாருன்னு நினச்சேன். இவர் பார்த்திங்கன்னா வந்து பாடியிருக்காரு. ஸோ ரொம்ப எஃபோர்ட்லெஸ்ஸாக பாடியிருக்காரு, அது நல்லாவே தெரியுது. செமையாக இருக்குது. அண்டு நம்ம கண்டிப்பாக பார்த்திங்கன்னா வந்து ஸோ ரியாக்ஷன் வீடியோ கண்டிப்பாக பார்த்திங்கன்னா ஆன் தி வேல பார்த்திங்கன்னா வந்து வந்துடும். ஸோ பாட்டுக்கு ரொம்பவுமே வந்து வெயிட் பண்ணுறேன். டைமிங் பார்த்திங்கன்னா வந்து சொல்லலை. அண்டு 19th மார்ச் மட்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, அது என்னென்னு வந்து பார்க்கலாம். ஸோ அண்டில் தென் பாய் ஃப்ரம் கிரியேட்டர் தமிழா. பாய். சரிதான்ப்பா, ஜாலியா ஜிம்கானா.